வணக்கம். ஓய்வு நம்ம உடலுக்கு எப்படி ஓய்வு கொடுக்கணும்? சும்மா படுத்துக்கிட்டே இருக்கிறது ஓய்வா? அது ஓய்வு இல்லை. நின்றுட்டு இருக்கவங்களுக்கு உட்கார்றது ஓய்வு, உட்கார்ந்தே இருக்கவங்களுக்கு நிற்கிறது நடக்கிறது ஓய்வு. இப்படி உடலை வருத்தாம உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். மயக்கம், சோர்வு, அசதி போன்ற நேரங்களில் கட்டாயமா உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். இதுதான் உடலுக்கு ஆரோக்கியம். சோர்வு உடல் கொடுக்குதுன்னா உடலுக்கு ஓய்வு தேவைன்னு அர்த்தம். இப்படியான நேரங்கள்ல வேலையை செஞ்சுட்டு ஓய்வு நிராகரிக்கும் போது உடல் செயற்கையா ஒரு ஓய்வை ஏற்படுத்தும். அதான் மயக்கம். உடலின் மொழியை உணர்வும். நோயின் பயத்திலிருந்து வெளியேறி வாழ்வில் குறித்த சிந்தனையை முன்வைப்போம். நோய்க்கு அஞ்சல். நன்றி.